எஸ் மாஸ்டர்ஸ். இப்போ வந்து இப்போ நமக்கு என்னென்ன இவங்க சொல்லிட்டு வராங்க அப்படின்னா, முக்தியை பெறணும், முக்தி தேவை வேணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே நம்ம வந்து இந்த குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த சாதகர்களும் இந்த 3 வழிபாடுகளை செய்யறாங்க. இந்த ஜீவன் முக்தரும் இந்த 3 வழிபாடுமே செய்யறாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அப்ப இந்த 2 பேரும் செய்யறதுக்கு இந்த செய்யக்கூடிய இந்த வழிபாட்டினுடைய அந்த வேறுபாடு என்ன அப்படிங்கிறத இங்க நாம பார்க்கலாம். சரியை கிரியை முதலிய சாதனங்களில் நிற்போரும் குருலிங்க சங்கம வழிபாட்டை செய்கிறார்கள். இப்ப நாம பார்த்தோம் சரியை கிரியை இந்த ரெண்டுல நிக்கக்கூடியவங்களும் இந்த குருலிங்க சங்கம வழிபாட்டை செய்யறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாதனத்தில் நின்று பெறக்கூடிய அந்த சாத்தியமாகிய ஞானத்தை பெற்றுவிட்ட ஜீவன் முக்தர்களும் இந்த குருலிங்க சங்கம வழிபாட்டை செய்கிறார்கள் என்றால் இவ்விருவருக்கும் வேறுபாடுதான் என்ன என்று கேட்கலாம். அப்போ சரியை கிரியை முதலிய சாதனங்கள்ல நிற்கிறவங்களும் குருலிங்க சங்கம வழிபாட்டை பண்றாங்க. இந்த ஞானத்தை பெற்றுவிட்ட இந்த ஜீவன் முக்தர்களும் இந்த வழிபாட்டை குருலிங்க சங்கம வழிபாட்டை பண்றாங்கன்னா 2 பேருக்கும் இடையில என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் இதனை விளக்குவோம். மாணாக்கர்கள் நாள்தோறும் பாடம் படிக்கிறார்கள். மெய்வருத்தம் பாராமல் பசி நோக்காமல் கண் துஞ்சாமல் படிக்கிறார்கள். இப்ப வந்து பிள்ளைங்க வந்து பாடம் படிக்காங்க இல்லையா? மாணாக்கர்கள் வந்து டெய்லியே வந்து பாடம் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. தங்களுடைய மெய் வருத்தம் பாராம பசி பார்க்காம கண் தூங்காம அவங்க எல்லாம் படிச்சுட்டே இருக்காங்க. அவர்களை போலவே பாடம் நடத்துகிற ஆசிரியரும் நாள்தோறும் படிக்கிறார், குறிப்பெடுக்கிறார். இப்ப வந்து பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியரும் டெய்லி படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும் இல்லையா அவங்களும். சோ அவங்களும் பாடம் வந்து அவங்க நடத்துகிற அந்த ஆசிரியரும் நாள்தோறும் படிக்காங்க, குறிப்பெடுக்காங்க. ஆனால் இவ்விருவர் படிப்புக்கும் வேறுபாடு உண்டு அல்லவா? அந்த மாணாக்கர்கள் அறிவை ஈட்டுவதற்காக முயன்று உழைத்து படிக்கிறார்கள். ஆசிரியரோ முன்னரே கற்று வைத்த அந்த பொருளை நினைவுபடுத்தி கொள்வதற்காக படிக்கிறார். அப்ப இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை அப்படி சொல்றாங்க. சோ மாணவர்கள் அப்படிங்கிறது இதுவரை அறியாத அந்த அறிவை ஈட்டுவதற்காக கஷ்டப்பட்டு முயன்று உழைத்து அவங்க படிக்காங்க. ஆனா ஆசிரியருக்கு படிக்காங்க ஆல்ரெடி கற்று வைத்த பொருளை அவங்க வந்து இந்த நினைவுபடுத்தி கொள்வதற்காக அவங்க வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இவர் உழைத்து படிக்க வேண்டியது இல்லை, ஆசிரியர் உழைத்து படிக்க வேண்டியது இல்லை. சற்றே புத்தகத்தை புரட்டினாலே போதும். எனவே அவ்விருவர் படிப்புக்கும் பெரிது வேறுபாடு உள்ளது என்பது இதன் மூலம் நமக்கு புலனாகும் அப்படின்னு சொன்னாங்க. இதே போலத்தான் சரியை முதலிய சாதனங்களில் நிற்போர் அந்த சிவஞானத்தை பெறுவதற்காக குருலிங்க சங்கம வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். அப்ப இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் சரியை கிரியையில உள்ளவங்க எல்லாம் இந்த 3 குருலிங்க சங்கம வழிபாட்டை அவங்க வந்து மேற்கொள்றாங்க அப்படின்னு வந்து நாம பார்த்தோம். சிவஞானத்தை பெறுவதற்காக அல்லது முக்தியை பெறுவதற்காக இந்த குருலிங்க சங்கம வழிபாட்டை மேற்கொள்கிறாங்க. ஆனா ஜீவன் முக்தரோ தாம் முன்னரே பெற்றுள்ள அந்த சிவஞானத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்காக வழிபாட்டினை மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த 2 பேருனுடைய அந்த வழிபாட்டுக்கான காரணம், அந்த வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நமக்கு இங்க எடுத்து சொல்றாங்க. சோ இப்ப சரியை கிரியையில உள்ளவங்க இந்த சிவஞானத்தை பெறுறதுக்காக இந்த 3 வழிபாடுகளையும் அவங்க பண்றாங்க. ஆனா ஜீவன் முக்தரோ தான் வந்து முன்னரே பெற்றுள்ள அந்த சிவஞானத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்காக 3 வழிபாடுகளையும் செய்யறாங்க. எனவே சாதகரும் ஜீவன் முக்தரும் செய்யும் வழிபாடு தோற்றத்தில் ஒன்று போல காணப்படினும் பெரிதும் வேறுபட்டு நிற்கும் என்பது அறியற்பாலது. இப்ப பார்க்கறதுக்கு 2 பேரும் செய்யக்கூடிய, அதாவது சாதகரும் ஜீவன் முக்தரும் செய்யக்கூடிய வழிபாடு தோற்றத்துல ஒன்று மாதிரிதான் தெரியும். ஆனா கண்டிப்பா அதுல வந்து பெரிதும் வேறுபாடு அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்து சொல்றாங்க. சரி, வாழ்க்கையில் அடைய வேண்டிய மேலான பேரு சிவத்தை பெறுதலே. உயிர்களுக்கு அதனினும் சிறந்த பேர் வேறொன்றும் இல்லை. அப்ப எல்லா உயிர்களும் அடைய வேண்டிய மேலான பேரு அந்த சிவத்தை பெறுதல் தான் இல்லையா? அதுதான் சொல்றாங்க. சிவமோ ஆறாலும் காண்டற்கரிய பொருள். ஆனா சிவங்கிறது ஆறாலும் காண்டற்கரிய பொருள். அதனை எவ்வாறு அடைவது? அப்ப இந்த சிவத்தை பெறுதல் தான் எல்லா உயிர்களுடைய ஒரு நம்ம வாழ்க்கையிலே அடைய வேண்டிய மேலான பேரு. அந்த உயிர்களுக்கு அதனோட சிறந்த பேரு எதுவுமே கிடையாது. ஆனா அந்த சிவத்தை அடையிறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமாச்சே, காண்டற்கரிய ஒரு பொருளே அது. அப்ப அதை எப்படி அடைவது அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அன்பே அவனை அடைதற்கு வழி என்று சாத்திரங்களும் தோத்திரங்களும் உருகுமுகமாக கூறுகின்றன. அப்ப அதற்கான இந்த வழி என்ன? அன்பே சிவம்.
சொல்றோம் இல்லையா? அன்பே அவனை அடைதற்கு வழி என்று சாத்திரங்களும் தோத்திரங்களும் ஒருமுகமாக கூறுகின்றன. அவனை அடைவதற்கு தடையாய் இருப்பது நான் என்னும் தற்போதம் ஆகும். இப்ப நான்கிற அந்த ஆணவம் இருக்கிற வரை நமக்கு அது கிடைக்காது. அந்த சிவத்தை நம்மளால பெற முடியாது. அப்ப அவனை அடைவதற்கு தடையாய் இருக்கக்கூடியது நான் என்னும் தற்போதம். நான் என்று உயிர் தன்னை தனித்து நிற்கும் பொருளாக எண்ணுகின்ற வரையில் அது இறைவனோடு ஒன்ற முடியாது. உப்பானது நீரோடு கலந்து ஒன்றுபட வேண்டுமானால் உப்பினது அந்த கட்டித்தன்மை கெட வேண்டும். இப்ப தண்ணியில உப்பு கரையணும் அப்படின்னா அதனுடைய கெட்டித்தன்மை கரையணும், கெட்டு போகணும். அந்த கட்டித்தன்மை கெட்டாதான் தண்ணியில கலக்கும். அது போல இந்த உயிர் இறைவனோடு ஒன்றுபட வேண்டுமானால் நான் என்ற அந்த தற்போதம் கெட வேண்டும். ஆணவம் அழியணும் அல்லது கெடணும் இல்லையா? உள்ளம் உருகில் உடனாவார் என்ற ஞான சம்பந்தர் திருவாக்கு இக்கருத்தை நமக்கு உட்கொண்டு எழுந்ததாகும். இதில் உள்ளம் என்பது நான் என்னும் தற்போதத்தை குறிக்கும். உருகுதலாவது அத்தற்போதம் கெட நிற்றல். எனவே உள்ளம் உருகுதல் என்பது யான் எனது என்னும் அந்த செருக்கு நீங்கிய நிலையை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த வாழ்க்கையில அடைய வேண்டிய மேலான பேரே இந்த சிவத்தை பெறதான். ஆனா அந்த உயிர்களுக்கு அதன்னும் சிறந்த பேரு வேற எதுவும் உண்டா? இந்த சிவத்தை பெறுதலை காட்டிலும் வேற பேரு எதுவுமே கிடையாது. ஆனா அந்த சிவமோ ஆறாலும் காண்டற்கரிய பொருளா இருக்காரு. அப்ப எப்படிதான் அவனை அடையிறது அப்படின்னா அந்த அன்பே அவனை அடைவதற்கான வழி அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்க. அப்ப அவனை நான் அடையதுக்கு எதெல்லாம் எது தடையா இருக்கு அப்படின்னா நான் எனது அப்படிங்கிற அந்த தற்போதம் தான் தடையா இருக்கு. அதனால நாம இந்த நான் எனது அப்படிங்கிற அந்த தற்போதத்தை கெடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த தற்போதம் கெடநிற்றலுக்கு பேரு தான் உள்ளம் உருகுதல் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளம் உருகுதல் என்பது யான் எனது என்னும் செருக்கு நீங்கிய நிலையை நமக்கு உணர்த்துகிறது. தற்போதம் நீங்கிய பொழுது, அப்ப அந்த இடத்துல தற்போதம்னு சொல்றது நான் எனது அப்படிங்கிற அந்த எண்ணம் நீங்கிய நிலைதான் தற்போதம் நீங்கிய பொழுது. தற்போதும் நீங்கிய பொழுது உயிருக்கு உயிராய் என்றும் உடன் இருப்பவனாகிய அந்த இறைவன் அவ்வுயிரை தனது பெரு நிறைவினுள் அடக்கி கொண்டு தானாகி நிற்பான். அப்ப எப்போ நமக்கு அந்த தற்போதம் நீங்குதோ, நான் எனது அப்படிங்கிற அந்த தற்போதம் எப்போ நமக்கு நீங்குதோ அப்பதான் நமக்கு உயிருக்கு உயிராய் நம்மோடையே எப்பவும் உடன் இருப்பவனாகி இந்த இறைவன் அவ்வுயிரை தனது பெரு நிறைவினுள் அடக்கி கொண்டு தானாகி நிற்பான். கட்டித்தன்மை நீங்கிய அந்த உப்பை நீரானது தன்னுள் அடக்கி தானாய் நிற்றல் போன்றது இது. எப்ப அந்த உப்பானது தன்னுடைய கட்டித்தன்மை நீங்கின உடனே அந்த நீரோட அது கலந்துருது இல்லையா? அத சொல்றாங்க. கட்டித்தன்மை நீங்கிய அந்த உப்பை நீரானது எப்படி தன்னுள் அடக்கி தானாய் நிற்றல் போன்றது அது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்ற கந்தர் அனுபூதி வரிகள் இவ்வனுபவத்தையே நமக்கு உணர்த்தி நிற்கின்றன. அப்ப மேற்கூறியவற்றால் அன்பே இறைவனை அடைவிப்பது என்பதும் அன்பினால் உள்ளம் முருக பெறாதவர் அவனை அடைதல் இயலாது என்பதும் விளங்கும். அப்ப அன்பே சிவம் இல்லையா? அந்த அன்புதான் இறைவனை இறைவனை அடைவிப்பது அப்படிங்கிறதும், அன்பினால் உள்ளம் முருக பெறாதவர் அவனை அடைதல் இயலாது. உள்ளம் உருகணும். முதலே அவங்க சொல்லிட்டாங்க, உள்ளம் உருகுதல் என்பது யான் எனது என்னும் செருக்கு நீங்கிய நிலையை உணர்த்துகிறது. இப்ப நான் எனதுன்னு செருக்கு இல்லைன்னாலே அந்த இடத்துல நமக்கு உள்ள உருகிரும். அந்த அன்பு இறைவன் மேல நமக்கு வந்துரும் இல்லையா? அததான் சொல்றாங்க. அதுக்கு என்ன ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுலே புக்கு நிற்கும் பொன்னார் ஜடை புண்ணியன் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பன் அவர் தம்மை நாணியே என்னும் அந்த அப்பர் பெருமானுடைய திருவாக்கு நமக்கு வலியுறுத்தி நிற்பதை காணலாம். யாவராயினும் அன்பரன்றி அரியோனா மலர் சோதியான் என்று மணிவாசகரும் நமக்கு இங்கு எடுத்து சொல்றாங்க. ஆரேனும் அன்பு செய்யின் அங்கே தலைப்படுங்கான் ஆரேனும் காணா அரண் என்று திருக்களிற்றுப்படியார் என்னும் சாஸ்திர நூல் இதை கூறுகிறது. அப்ப அந்த இறைவனிடத்து செலுத்தும் அந்த அன்பிலே இரு நிலைகள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இறைவனிடத்து செலுத்தக்கூடிய அந்த அன்புல இரு நிலைகள் உண்டு. இறைவனை வழிபட்டால் இது கிடைக்கும் என்று ஒரு பயன் கருதி அன்பு செலுத்துவது முதல் நிலை. இப்ப நாமெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோமே, இப்ப எனக்கு இதை கொடுப்பா, நான் அதுக்கு பேல நான் உனக்கு நான் மொட்டை அடிக்கேன் அல்லது உண்டியல் போடுதேன் அல்லது நான் அங்க பிரதட்சணம் பண்றேன் இப்படின்லாம் நம்ம சொல்றோமே. அப்போ அந்த மாதிரி உள்ள நிலை முதல் நிலை அப்படிங்கிறாங்க.
இறைவனை வழிபட்டால் இது கிடைக்கும் என்று ஒரு பயன் கருதி அன்பு செலுத்துவது முதல் நிலை. இது காமிய பக்தி எனப்படும். இவ்வாறு பயன் கருதி நிகழ்ந்த அன்பு சிறிது சிறிதாக மாறி பின் பயன் கருதாத அன்பாய் அது நிகழும். இது நிற்காமிய பக்தி எனப்படும். இதுவே இறைவன் மீது கொண்ட முதிர்ந்த அன்பாகும், உண்மை அன்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நமக்கு ஏதோ வேணும், எனக்கு இது கொடு அது கொடு, அப்ப எனக்கு இதத்தா அதத்தா அப்படின்னு சொல்லி ஒரு பயனை கருதி நான் இறைவன் மேல அன்பு செலுத்தணும்ங்கிறது ஒரு முதல் நிலை. அதுக்கு பேரு காமிய பக்தி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி காமிய பக்தி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி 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 இந்த பயனுக்கு வேண்டி பயன் கருதி நிகழ்ந்த அந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமா மாறி பின் பயன் கருதாத அன்பா அது மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது நிற்காமிய பக்தி. அப்ப அந்த இறைவனோட நாம் நிற்காமிய பக்தியை நாம் செலுத்தும் போது அந்த இறைவன் மீது நாம் கொண்ட அந்த முதிர்ந்த அன்பாக அது மாறுது. அந்த பக்தி நிற்காமிய பக்தினாலே அந்த இறைவன் மீது கொண்ட அந்த முதிர்ந்த அன்பு, உண்மையான அன்பு, அதுதான் நிற்காமிய பக்தி. அதாவது எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற எந்த பயனும் கருதாமல் அந்த இறைவன் மீது அன்பு மட்டுமே செலுத்துவது, அததான் இங்க சொல்றாங்க. சோ இம்மெய்ய அன்பு கைவர பெற்றவர் வேறொன்றையும் விரும்பாது இறைவனை கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குடற்பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆடும் அரசினும் இனியவனாக உணர்ந்து அவனையே மேலும் மேலும் விரும்புவர். அப்ப நம்ம நிற்காமிய பக்தி அந்த இறைவன்கிட்ட செலுத்தும் போது வேற எதையுமே நாம கேட்க மாட்டோம். எப்ப நீ மட்டும் எனக்கு போதும்பா இறைவா. கனியினும் கட்டிப்பட்ட அந்த கரும்பினும் பனிமலர் குளர்பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியவனாக உணர்ந்து. அப்ப அந்த கனியினும் அத முதல்ல என்ன சொல்றாங்க, அந்த இறைவனை கனியினும் கட்டிப்பட்ட அந்த கரும்பு இனிப்பு எப்படி இருக்கும், கனி கரும்புல நமக்கு அந்த பழத்தை போட்டு அந்த தேனை ஊத்தி அந்த எவ்வளவு இனிப்பு இருக்கும், அதை விட அத மாதிரி பனிமலர் குடற்பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆடும் அந்த அரசனை விட எல்லாத்தையும் விட அந்த இறைவனைத்தான் இனியவனா நான் உணர்ந்து அவனையே மேலும் மேலும் விரும்புவர். இறைவன் எமது துன்பத்தை களையாதவனாயினும் ஆகுக, எம் மீது இரக்கம் கொள்ளாதவனாயினும் ஆகுக, எக்காரணத்தாலும் அவனிடத்து நான் கொண்ட எம் அன்பு நீங்குவது இல்லை என இறைவனையே நினைந்திருப்பர். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு பக்தியா அது இருக்கு, எப்படிப்பட்ட ஒரு அன்பா அது மாறி இருக்கு அப்படின்னு. நிற்காமிய பக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஏப்பா நீ எவ்வளவுதான் நீ எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, இது என்ன துன்பத்தை வேணாலும் நீ குடுக்கியா கூடு, என் மேல இறக்கம் இல்லையா பரவாயில்ல, எந்த காரணத்தை கொண்டும் நான் உன் மேல வச்ச அன்பை நான் நீக்க மாட்டேன், நான் உன் மேல அன்பாதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பு பக்தி அது. அப்படி அதாவது பயபக்தி இருக்கக்கூடாது, இறைவன்ட்ட அன்பு பக்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த என்னுடைய அன்பு நீங்குவது இல்லை என இறைவனையே நினைந்திருப்பர். உலகை எல்லாம் ஒரு குடைக்கீழ் அந்த ஆடும் முடியரசர் செல்வத்திலும் 3 மடங்கு உயர்ந்தது. ஒரு குடைக்கீழ் ஆடும் அந்த முடியரசர் அவருக்குள்ள செல்வத்தினும் 3 மடங்கு உயர்ந்தது. அந்த சிவனுக்கு தொண்டு செய்து ஓடேந்தி இறந்து உண்பது என மதித்து அவனுக்கு தொண்டு செய்வர். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகையெல்லாம் ஒரு குடைக்கீழ் ஆளும் அந்த முடியரசர் செல்வத்தினும் 3 மடங்கு உயர்ந்தது எது அப்படின்னா, இந்த சிவனுக்கு தொண்டு செய்து ஓடேந்தி இறந்து உண்பது அப்படிங்கிறாங்க. சிவனுக்கு தொண்டை செய்து இந்த ஓடேந்தி அவங்க பிச்சை வாங்கி சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த இறந்து உண்பது என மதித்து அவனுக்கு தொண்டு செய்வர். அவன் தமக்கு செய்து அல்லது செய்து கொண்டு இருக்கின்ற அந்த உபகாரத்தை நினைந்து நினைந்து மனம் கசிந்து உருகி கண்ணீர் பெருகி நிற்பர் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? இந்த நிற்காமிய பக்தி செய்யக்கூடிய அந்த அன்பர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிவனுக்கு தொண்டு செய்து ஓடேந்தி இறந்து உண்பது என மதித்து அவனுக்கு தொண்டு செய்வாங்களாம். அதை மதிச்சு அவனுக்கு தொண்டு செய்யறாங்க. அவன் தமக்கு செய்து கொண்டு இருக்கிற எல்லா உபகாரத்துக்கும் அவங்க மனம் கசிந்து உருகி கண்ணீர் பெருகி நிற்பர். நினைந்து நினைந்து மனம் கசிந்து உருகி கண்ணீர் பெருகி நிற்பர் அப்படின்னு சொல்றாங்க. சோ இத்தகைய அன்பு நெறியில் நின்று ஜீவன் முக்தராய் உள்ளோர் திருக்கோயில் வழிபாட்டிலும் சிவனடியார் வழிபாட்டிலும் ஆச்சாரிய பக்தியிலும் உரைத்து நிற்பர். ஆதலால் மாணவனி நீயும் அவ்வழிபாட்டினை செய்து உய்தி அடைவாயாக என்று ஆசிரியர் இப்பாடல் வழியாக நமக்கு வலியுறுத்துகிறார். அப்ப ஜீவன் முக்தவர்களும் இப்படிதான் பண்றாங்க. என்ன பண்றாங்க? திருக்கோவில் வழிபாடு, சிவனடியார் வழிபாடு, ஆச்சாரிய பக்தி, இது எல்லாமே அவங்களும் செய்யறாங்க. அதனால இந்த 3 வழிபாட்டை நீங்களும் செய்து உய்தி அடைவீராக அப்படின்னு சொல்லி நமக்கு இங்க எடுத்து காட்டுறாங்க. ஏன்னா முதல்ல இங்க கொஸ்டினே என்ன அப்படின்னா,
ஒரு சாதகர் செய்யக்கூடிய அந்த 3 வழிபாட்டுக்கும் அந்த ஜீவன் முக்தர் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் இடையேயான அந்த வேற்றுமை என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு தான் அவங்க ஆன்சர் இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா. இதெல்லாம் சொல்லி கடைசியில நீங்களும் அதே மாதிரி 3 வழிபாடுகளும் செய்து உய்தி அடைவாயாக அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். இன்னும் இந்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புக்ல நமக்கு உண்மை விளக்கம் அப்படிங்கிற சைவ சித்தாந்த புக்ல மனவாசம் கடந்தாராகிய அந்த மாணவர் ஆகிய அவர் நமக்காக பல கேள்விகளை தன்னுடைய ஆசிரியராகிய மெய்கண்டாரிடம் கேட்டு அவர் பெற்ற விடைகளை நமக்கு விடையாக அவர் கொடுத்ததற்காக நாம் மெய்கண்டாருக்கு நாமும் அந்த மாணவருடைய நன்றி உரையாக இங்க ஒரு பாட்டை சொல்லியிருக்காங்க. நாமளும் அந்த பாட்டை நாமளும் படிச்சு அந்த மெய்கண்டாராகிய ஆசிரியருக்கும் இறைவனுடைய அம்சமாகவே வந்த அந்த மெய்கண்டாருக்கும் நம்முடைய நன்றியும் நாம தெரிவிக்கலாம் மாஸ்டர்ஸ். அதோட இந்த புக்கு முடிவடையுது. அதாவது மாணவருடைய நன்றி உரையா ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க. வாழ்ந்தேன் அருட்கடலே வற்றா பவக்கடலில் வீழ்ந்தே அலையாமல் மேதியினில் சூழ்ந்து விடா வெண்ணெய் சுவேதவன மெய்கண்ட நாதனே உண்மை தவப்பயனே உற்று. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மெய்யன்பர்கள் எப்பொழுதும் சூழ்ந்து கொண்டு நீங்காமல் உள்ள அந்த திருவெண்ணை நல்லூரை வாழிடமாக கொண்ட சுவேதவன பெருமாள் என்னும் பிள்ளை திருநாமம் உடைய மெய்கண்ட நாதரே, கருணை கடலாக உள்ளவரே, அடியேன் முன்முன் பிறவிகளில் செய்த அந்த உண்மையான தவத்தின் பயன் இப்போது கைகூடியதனால், அதாவது உம்மை புகழாக அடைந்து இந்த சிவஞான உபதேசம் பெற்றேன் அதனால் அப்படின்னு மெய்கண்டார் சொல்றாரு. இப்ப நாமளுமே கொடுத்து வச்சிருக்கோம், புண்ணியம் பண்ணியிருக்கனாலதான் இந்த புக்கு நம் வழியா மெய்கண்டார் சொன்ன அனைத்து சிவஞான உபதேசங்களை நாமும் தெரிஞ்சுக்கிட்டோம் மாஸ்டர்ஸ். அதுக்காக நாமளும் நன்றி சொல்லிக்கலாம். அதுதான் அவங்க சொல்றாங்க. அந்த திருவெண்ணை நல்லூரை வாழிடமாக கொண்ட ஸ்வேதவன பெருமாள் என்னும் அந்த பிள்ளை திருநாமமுடைய மெய்கண்ட நாதரே, கருணை கடலாக உள்ளவரே, அடியேன் முன்முன் பிறவிகளில் செய்த அந்த உண்மையான தவத்தினுடைய பயன் இப்போது கைகூடியதனால உண்மை புகழாக அடைந்து சிவஞான உபதேசம் பெற்றேன். உலகில் சிறிதும் குறையாமல் இடையிடின்றி தொடர்ந்து வருகின்ற அந்த பிறவியாகிய கடலில் வீழ்ந்து வருந்தாமல் நிலைத்த சிவானந்த வாழ்வை நான் பெற்றேன் அப்படின்னு சொல்லி மனவாசம் கடந்தார் மாணவருடைய நன்றி உரையாக மெய்கண்டாரிடம் தெரிவிக்கிறாங்க. சோ இந்த சைவ சித்தாந்த அந்த ஞானத்தை நல்கி தன்னை ஆட்கொண்ட அருட்குறவராகிய மெய்கண்ட தேவரின் திருவடி தாமரைகளை தொழுதிறைஞ்சி தனது நன்றி அறிதலை பின்வருமாறு புலப்படுத்துகிறார் மாணவர் மனவாசம் கடந்தார். கண்ணுதலையும் கரைமிடற்றையும் கரைமிடற்றையும் மறைத்தருளி மண்ணிடையே திருவெண்ணை நல்லூரில் எழுந்தருளி இருக்கும் மெய்கண்ட நாதரே, ஸ்வேதவன பெருமாள் என்னும் பிள்ளை திருப்பெயரை உடையவரே, அருட்கடலே, அடியேன் முற்பிறவிகளில் செய்த உண்மை தவத்தின் பயனால் உமக்கு ஆட்பட்டேன். வற்றாத பிறவி கடலில் வீழ்ந்து தடுமாறாமல் உண்மை வாழ்வை தலைப்பட்டேன். இதற்கு எளியேன் செய்யும் கைமாறும் உண்டோ, அடியேன் நின் அடைக்கலம் வாழிய நின் மலரடிகள் அப்படின்னு சொல்லி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆசிரியராகிய மெய்கண்டாருக்கு மாணவராகிய மனவாசம் கடந்தார் நன்றி உரையாக இந்த செயலை சொல்லி முடிக்கிறாங்க. நமக்கு ஒரு நல்ல வழியையும் இந்த சிவஞான உபதேசத்தையும் இந்த உண்மை விளக்கம் அப்படிங்கிற புத்தகத்தின் வழியாக நமக்கும் கொடுத்த அந்த மெய்கண்டாருக்கும் அந்த மனவாசம் கடந்தார் நமக்கு பதிலாக பல கேள்விகளை ஆசிரியரிடம் கேட்டு நமக்கு கொடுத்ததற்காக நாமும் நன்றி சொல்லிக்கொண்டு இந்த புக்கு முடியுது மாஸ்டர்ஸ். இனி அடுத்த ரெக்கார்டிங்ல நம்ம அடுத்த புக்கு நம்ம பார்க்கலாம். சைவ சித்தாந்தம் அடுத்த புக்கு, இந்த உண்மை விளக்க புக்கு இதோட முடியுது. நன்றி மாஸ்டர்ஸ். ஸோ இவ்வளவு இந்த புக்கு முழுவதுமே நான் ரெக்கார்டிங் நான் போட்டிருக்கேன். ரொம்ப பொறுமையாக எனக்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் நீங்களும் பயனடைஞ்சிருப்பீங்க. அதுக்காக நான் இறைவனையும் நான் வேண்டிக் கொண்டு நன்றியும் சொல்லிக்கொண்டு இதை முடிக்கிறேன் மாஸ்டர்ஸ். தேங்க்யூ மாஸ்டர்ஸ். தேங்க்யூ.